Hello my people, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து கடையில வாங்குற ஸ்லைம் மாதிரியே வீட்லயே வந்து ஈஸியா செய்ய போறோம். சரி போங்க நம்ம வீடியோக்குள்ள போய்லாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை வந்து கொஞ்சம் பேர் தான் வந்து Subscribe பண்ணிருக்கீங்க. சோ எல்லாரும் மறக்காம வந்து Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஸ்லைம் செய்யறதுக்கு நான் ஃபர்ஸ்ட் வந்து ஆக்டிவேட்டர் ரெடி பண்ணிக்க போறேன். ஆக்டிவேட்டருக்கு நான் வந்து போராக்ஸ் பவுடர் வந்து எடுத்துர்க்கேன். போராக்ஸ் பவுடர் இல்லனா நீங்க வந்து கடையில வாங்குற ஆக்டிவேட்டர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது ரெண்டுக்கு மட்டும் தான் பெஸ்ட் ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நான் போராக்ஸ் பவுடர் வந்து நாட்டு மருந்து கடையில வெண்காரம் அப்படினு சொல்லி கேட்டிங்கனா உங்களுக்கு கொடுப்பாங்க. நான் அங்க தான் வந்து வாங்குனேன். சோ அந்த மாதிரி நீங்க வாங்கிக்கலாம். இல்லனா நீங்க நார்மலா வேற ஏதாவது கடையில போய்ட்டு போராக்ஸ்னு கேட்டு கூட நீங்க வாங்கிக்கலாம். இல்ல அமேசான்ல கூட அவேலபிளா இருக்குது. நான் இந்த சின்ன ஸ்பூன் அளவுக்கு 1 ஸ்பூன் அளவு போராக்ஸ் வந்து நான் எடுத்துர்க்கேன். இது கூட வந்து 4 ஸ்பூன் அளவுக்கு சுடுதண்ணி வந்து யூஸ் பண்ணிக்க போறேன். எந்த ஸ்பூன்ல நீங்க போராக்ஸ் பவுடர் எடுக்கறீங்களோ அதே ஸ்பூன்ல வந்து நீங்க எடுத்துக்கலாம் தண்ணியும். சுடுதண்ணி வந்து யூஸ் பண்ணுங்க. இல்லனா நார்மல் வாட்டர் யூஸ் பண்ணிக்கோங்க. சுடுதண்ணி யூஸ் பண்ணா உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். சீக்கிரமும் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். சோ இப்போ தண்ணி ஊத்தி இத நல்லா mix பண்ணி ஓரமா வச்சிரலாம் அது கரையற வரைக்கும். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கங்க. இந்த பவுல் வந்து நல்லா க்ளீனா இருக்கணும். எந்த தண்ணி எதுவுமே இல்லாம எடுத்துக்கங்க. இந்த வீடியோ நான் வந்து ஸ்கிப் பண்ணாம தான் எடுக்கிறேன். சோ நிறைய பேர் வந்து நம்பாம இருப்பீங்க ஸ்லைம் செய்யறப்ப. அதான் வந்து நான் ஸ்கிப் பண்ணாம எடுத்துர்க்கேன். இதுக்கு ஃபெவிகம் இல்லனா கிளியர் க்ளூ இல்லனா ஸ்லைம் க்ளூ வந்து யூஸ் பண்ணிக்கங்க. ஸ்லைம் க்ளூவுமே வந்து கிளியரா இருக்குது யூஸ் பண்ணுங்க. அதுக்கு தான் வந்து வர்க் ஆகும். ஸோ இப்போ இந்த ஃபெவிகம் வந்து நான் இந்த சின்ன ஸ்பூன் இருக்குல்ல அதில் 3 ஸ்பூன் அளவு இல்லைனா 2 ஸ்பூன் அளவு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம எடுத்திருக்க கம் அளவுக்கு அதில் பாதி அமௌண்ட் வந்து நம்ம தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி ரெண்டையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். கம்மும் தண்ணி வந்து நல்லா வந்து கம்பைன் ஆகணும். இப்போ நான் வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்மளோட ஆக்டிவேட்டர் எடுத்து லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா மேலால் இருக்க தண்ணியை மட்டும் நம்ம செஞ்சு வச்சுருக்க கம் அண்ட் வாட்டர் மிக்சரில் வந்து ஆட் பண்ணி ஸ்லைம் மாதிரி ரெடி பண்ணிக்க போகிறோம். வெறும் தண்ணி மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா உங்களுக்கு வந்து இந்த போராக்ஸ் வாட்டர் வந்து மிஞ்சி போச்சுன்னா நீங்கள் வந்து ஏதாவது பழைய கம் பாட்டிலோ இல்லைனா ஏதாவது சின்ன பாக்ஸ் இல்லைனா சானிடைசர் பாட்டில் அதில் வந்து நல்லா கழுவிட்டு இந்த வாட்டரை வந்து அதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து இதை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணி ஸ்லைம் ரெடி பண்ணிக்கலாம். ஆட் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் வந்து பொறுமையாக வந்து மிக்ஸ் பண்ணணும். வேகமாக மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஸ்லைம் வந்து கரெக்டாக வராது. ப்ளஸ் நம்மளுக்கு வந்து நுரை வந்து வந்துடும் போராக்ஸ் ஆட் பண்ணுறனால. ஸோ பொறுமையாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அங்கே பாருங்கள் ஸ்லைம் வந்து நல்லாவே வரும். ஸோ பொறுமையாக மிக்ஸ் பண்ணி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு ட்ராப் இல்லைனா ஒவ்வொரு ஸ்பூன் போராக்ஸ் வாட்டரை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணுங்கள். நிறைய ஆட் பண்ணிட்டா ஸ்லைம் வந்து அப்படியே கல் மாதிரி ஆகிடும். உங்களுக்கு கரெக்டான ஸ்லைம் வராது. ஸோ அதனால தான் சொல்கிறேன் பொறுமையாக வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இது ஓரளவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து போராக்ஸ் வாட்டரை கொஞ்சமாக வந்து கையில் தடவிட்டு அதுக்கப்புறமா இந்த ஸ்பூன் பவுலில் இருக்கிறது எல்லாத்தையும் வலிச்சு விட்டு நல்லா வந்து கையை வச்சு மிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ கையை வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். பவுல்லேருந்து ஓரளவு ஒட்டாமல் வர ஸ்டேஜில். அப்போ கையை வச்சு மிக்ஸ் பண்ணால் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்லைம் வந்து நல்லா கிடைக்கும். ஸோ அதை நல்லா வந்து கை வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. கையில் மிக்ஸ் பண்ணுறப்பையும் ஒட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் போராக்ஸ் வாட்டர் கூட நீங்கள் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் கையை வச்சு மிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ ஓரளவு தான் வந்து கையில் ஒட்டுது. இன்னும் கொஞ்சம் போராக்ஸ் வாட்டர் ஆட் பண்ணி நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்துடும். ஸோ ஸ்லைம்லாம் யார் யாருக்கு பிடிக்கும் அதை வச்சு விளையாட பிடிக்குங்கிறவங்கலாம் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஸ்லைம் வந்து கம்ப்ளீட்டாக ரெடி ஆனதுக்கப்புறமா உடனே எடுத்து விளையாண்டுறாதீங்க. இந்த பவுல் இல்லைனா ஃப்ரெஷ்ஷாக ஏதாவது ஒரு பவுலில் வந்து இந்த ஸ்லைமை போட்டுட்டு அது மேலே பிளாஸ்டிக் ரேப்பரோ இல்லையாட்டி ஏதாவது பிளாஸ்டிக் கவரோ இல்லைனா ஃபாயில் ஷீட் வச்சு கவர் பண்ணி 1 டே ஃபுல்லாகவே வந்து அதை ரெஸ்ட் எடுக்க விட்டுருங்க. எந்த டிஸ்டர்பும் பண்ணாதீங்க. நடுவில் திறந்தும் பார்க்காதீங்க. ஸோ கடைசியாக வந்து நம்ம 24 ஹவர்ஸ் கழித்து எடுத்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து சூப்பரான ஸ்லைம் கிடைக்கும். ரியலாக வந்து கடையில் வாங்குகிற ஸ்லைம் மாதிரியே இருக்கும். இந்த பம்கின் ஷேப் பாக்ஸில் ஸ்லைம் இருக்கும்ல அதே மாதிரி அச்சசல் இருக்கும். உங்களுக்கு அதில் வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் கிளிட்டரோ எது வேணாலும் போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்லைமில் வந்து கூடிய சீக்கிரம் நான் மிக்சிங் வீடியோவும் போடுறேன். இதில் வேணும்னா நீங்கள் இப்போ கூட கலர் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைனா மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே கூட நீங்கள் கலர் ஆட் பண்ணி வச்சுட்டு ஆக்டிவேட்டர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஸ்லைம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ரெடி ஆகிடுச்சு. இதை இப்போ வந்து ஒரு பிளாஸ்டிக் ராப்பர் போட்டு கவர் பண்ணி 24 ஹவர்ஸ் வந்து விட்டுடலாம்.
ஸோ இதோட நம்ம வீடியோட எண்ட் வந்துட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்பரே பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இது வரைக்கும் எங்களை இன்ஸ்டாகிராம், டெலிகிராமில் ஃபாலோ பண்ணாதவங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. திஸ் இஸ் சைனிங் ஆஃப் யுவர் ராகேஷ் அண்ட் சோனா. பாய்.